Hi guys, welcome to Barrel Exhaust. நான் உங்கள் கிரிதர் சௌந்தரராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னா ஆட்டம் எக்ஸ். இது வந்து அண்டர் 350 அப்படின்ற ராயல் என்ஃபீல்ட் வேரியண்ட்டுக்காக இன்னைக்கு ஒரு ஃபேண்டாஸ்டிக் ப்ரைஸோடு லான்ச் பண்ணியிருக்கோம். அதை வந்து இதில் வந்து என்னென்னா இது டைரக்ட் ஃபிட். இது வந்து உங்களுக்கு டைரெக்டாக வந்து உங்கள் ஸ்டாக் எக்ஸாஸ்ட் வந்து எடுத்துகிட்டா அதே இடத்துல ஃபிட் ஆகிடும். இதில் வந்து ஒரு ரிமூவபிள் டிபி கிளர் ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு சிட்டி ரைட்ஸ் எல்லாம் வெளியில் லாங் ரைட்ஸ் போகும்போது அதை எடுத்து ஸ்மால் ஒன் அதை எடுத்து பண்ணலாம். இல்லைனா சிட்டி ரைட்ஸ்க்காக நீங்கள் வந்து டிபி கிளர் போட்டு ஓட்டலாம். சவுண்ட் வந்து ஆல்மோஸ்ட் 25% கம்மி ஆகிடும் அதில். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இட்ஸ் வெரி காம்பேக்ட். மோஸ்ட்லி ரொம்ப சட்டிலாக இருக்கும். எடுத்து ரொம்ப அப்படியே இதாக காட்டாது. சவுண்ட் கண்ட்ரோலும் உங்கள்கிட்ட இருக்குது எப்படியும் அதில். ஸோ ஆட்டம் அப்படின்றது வந்து ஓகே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து அந்த இன்டர்செப்டருக்கு போட்டிருந்த மாடலோட இதுதான் வேரியண்ட் தான் அது. பட் திஸ் இஸ் கம்ப்ளீட்லி மைல்ட் ஸ்டீலில் ஆயிருக்கிறது. பவுடர் கோட்டட் வித் டெக்ஸ்சர் ஃபினிஷ். ஸோ உங்களுக்கு வந்து அப்புறம் இன்சுலேஷன் எல்லாமே வந்து தெர்மல் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிற ஒரு செராமிக் பிளாங்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் பண்ணியிருக்கோம். ஸோ லைஃப் வெரி லாங் லைஃப். கிளாம்ப்ஸ் எல்லாமே வந்து லேசர் கட், சிஎன்சி பெண்ட், டிக் வெல்டட். ஸோ உங்களுக்கு வந்து 1 year மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ் வாரண்ட்டி வரும். வெல்ட் ஜாயின்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு 1 year மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ் வாரண்ட்டி வரும். ஸோ திஸ் இஸ் சம்திங் தட் இப்போ வந்து நம்ம வெப்சைட்டில் அவைலபிள் பண்ணியிருக்கோம். தேர் ப்ரீ புக்கிங்ஸ் ஹேப்பனிங். ஐ திங்க் ஒரு 10 days டெலிவரி ஸ்டார்ட் ஆகிடும். ஆஃபர் ப்ரைஸ் இந்த லான்ச் ப்ரைஸ் மாதிரி கம்மியாக வச்சுக்கலான்னு பண்ணியிருக்கோம். ஸோ ஐ திங்க் யூ வில் லைக் இட். சவுண்ட் வீடியோ அவைலபிளாக இருக்குது, வெப்சைட்லையும் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் வரும்.